Hi guys, welcome back to August 360. Top 10 best washing machine Indiaல 2020 models என்னலாம் அவேலபிளா இருக்கு. அதுல எது பெஸ்ட் நமக்கு ஏத்தது எப்படி வந்து கரெக்ட்டா சூஸ் பண்ணி வாங்குறது அப்படி சொல்லிட்டு தான் இந்த வீடியோல நம்ம டீடைலடாவே டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். இப்போ நம்ம ஒரு வாஷிங் மெஷின் இந்தியால வாங்க போறோம் அப்படினா நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் என்ன அப்படினா என்ன பிராண்ட் வந்து பெஸ்டா இருக்கும் வாஷிங் மெஷின்ல எவ்வளவு கெபாசிட்டி வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணி வந்து வாங்கணும் இல்ல அப்படினா வந்து என்ன டைப் ஆஃப் வாஷிங் மெஷின் வாங்குனா நமக்கு வந்து செட் ஆகும் இல்ல ஃபியூச்சர்ஸ் வந்து அதிகமா இருந்தா நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குமா இல்ல அது வந்து எனர்ஜி எஃபிஷியன்ட்டா இருக்காதா இந்த மாதிரி டவுட்ஸ்லாம் எல்லாத்துக்கும் பாத்தீங்க அப்படினா கண்டிப்பா மைண்ட்ல இருக்கும். யாருக்கு என்ன மாதிரி வாஷிங் மெஷின் வந்து செட் ஆகும் எப்படி வந்து சூஸ் பண்ணி வாங்கணும் கரெக்ட்டா அப்படி சொல்லிட்டு இந்த வீடியோல டீடைலடாவே எடுத்து சொல்லிருக்கோம். அதனால ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்க அப்படினா வீடியோ கடைசில உங்களுக்கு தேவையான வாஷிங் மெஷினை நீங்க ஈஸியாவே சூஸ் பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு இந்த மாதிரி டாப் 10 எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வந்து கம்பேரிசன் டீடைல் ரிவ்யூ பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படினா மறக்காம கீழ போய் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தியால வாஷிங் மெஷின் வாங்க போறோம் அப்படினா நம்ம எக்கச்சக்க ஃபேக்டர்ஸ் பார்த்தோம் அப்படினா கன்சிடர் பண்ணி வந்து வாங்கணும். அதுல ஃபர்ஸ்ட் மெயின் ஃபேக்டர் பாத்தீங்க அப்படினா டைப் ஆஃப் வாஷிங் மெஷின். என்ன வாஷிங் மெஷின் வந்து நமக்கு வந்து செட் ஆகும் அப்படி சொல்லிட்டு சூஸ் பண்ணனும். மொத்தமா ரெண்டு டைப் வந்து அவேலபிளா இருக்கு இந்தியால, ஆட்டோமேட்டிக் செமி ஆட்டோமேட்டிக். செமி ஆட்டோமேட்டிக் வந்து ஒரே டைப் தான். ஆட்டோமேட்டிக் பாக்கும்போது உங்களுக்கு ரெண்டு டைப் வந்து கொடுத்திருக்காங்க, ஃப்ரண்ட் அண்ட் டாப் லோட். செமி ஆட்டோமேட்டிக் வந்து யாருக்கு செட் ஆகும் அப்படினா ஹேண்ட்ல தோச்சிட்டு இருக்கவங்க வந்து எனக்கு கொஞ்சம் வேலையை வந்து கம்மி பண்ணா போதும், எனக்கு வந்து பாதி வேலையை அது பண்ணி பாதி வேலையை நான் பண்ணிக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு செமி ஆட்டோமேட்டிக் வந்து கரெக்டா இருக்கும். ஏன்னா வாஷர் வந்து உங்களுக்கு லெஃப்ட் சைடு வந்து அலசி வந்து கொடுக்குது, ரைட் சைடு வந்து உங்களுக்கு ட்ரையர் வச்சிருப்பாங்க. அது மேனுவலா தான் பாத்தீங்க அப்படினா கிளாத் எடுத்து நீங்க வந்து போடுற மாதிரி இருக்கும். அது போ வாட்டர் பாத்தீங்க அப்படினா வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியா வந்து யூஸ் ஆகும். எலக்ட்ரிசிட்டி வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். வாஷ் ப்ரோகிராம்ஸ் பாத்தீங்க அப்படினா ஆட்டோமேட்டிக் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு கம்மியா தான் வந்து கொடுத்திருப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படினா ஃபியூச்சர்ஸ் எதுவும் இருக்காது. ஆனா பட்ஜெட் பாக்கும்போது உங்களுக்கு ரொம்ப கம்மியான பிரைஸ்லயே பார்த்தோம் அப்படினா நீங்க செமி ஆட்டோமேட்டிக் வந்து வாங்கிக்கலாம். பட் செமி ஆட்டோமேட்டிக்னால ஆல்ரெடி பேர்ல இருக்கனால பாதி வேலையை பார்த்தோம் அப்படினா நீங்க பண்ற மாதிரி தான் இருக்கும். இல்ல என்னால மேனுவல் ஒர்க்லாம் பண்ண முடியாது, நான் போட்டேன் அப்படினா அது தோச்சு கொடுங்க, நான் காய மட்டும் தான் போடுவேன்னு சொன்னீங்க அப்படினா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் தான் உங்களுக்கு வந்து கரெக்ட்டா இருக்கும். இப்போ வாஷிங் ட்ரையிங் எல்லாமே ஒரே ட்ரம்ல வந்து உங்களுக்கு முடிஞ்சிருது. எனர்ஜி பாத்தீங்க அப்படினா கொஞ்சம் வந்து அதிகமா வந்து கன்சியூம் ஆகுது செமி ஆட்டோமேட்டிக்கை கம்பேர் பண்ணும்போது. அதே மாதிரி வாட்டரும் பாத்தீங்க அப்படினா ஃப்ரீக்வெண்டா உங்களுக்கு எடுத்துட்டே இருக்கும். நீங்க அதுல வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் இவ்வளவு வாட்டர் தான் அப்படின்னு செமி ஆட்டோமேட்டிக்ல. பட் இது வந்து உங்களுக்கு ஃப்ரீக்வெண்டா பாத்தீங்க அப்படினா வாட்டர் கனெக்ஷன் இருந்துட்டே இருக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு வாட்டர் எடுக்கும் இது பண்ணும். அதனால கன்சம்ஷன் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும் வாட்டர். ஆனா வாஷ் குவாலிட்டி பாத்தீங்க அப்படினா வந்து உங்களுக்கு டிஃபரன்ஸ் நல்லா தெரியும். ஆட்டோமேட்டிக்ல தான் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும் செமி ஆட்டோமேட்டிக்கை கம்பேர் பண்ணும்போது. பிரைஸ் டிஃபரன்ஸும் பாத்தீங்க அப்படினா இதுல உங்களுக்கு ரெண்டு இது இருக்கு, ஃப்ரண்ட் லோட் டாப் லோட். அது டிஃபரன்ஸே உங்களுக்கு ரொம்ப ஹியூஜா இருக்கு. செமி ஆட்டோமேட்டிக்கோட ரேஞ்ச் பாத்தீங்க அப்படினா 6000 ல இருந்து 12000 வரைக்கும் சேல்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதே நீங்க டாப் லோட் போனீங்க அப்படினா 15000 ல இருந்து 25000 குள்ள உங்களுக்கு பிரைஸ் ரேஞ்சில வந்து சேல்ஸ் போயிட்டு இருக்கு. இதே ஃப்ரண்ட் லோட் போனீங்க அப்படினா 25000 ல இருந்து 50000 வரைக்கும் பிரைஸ் வந்து கோட் பண்ணிருக்காங்க. அப்ப ரெண்டுமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் தான், ஃப்ரண்ட்டும் சரி டாப்பும் சரி. பட் டாப் ஏன் வந்து உங்களுக்கு இவ்வளவு கம்மியா வந்து கொடுக்குறாங்க, ஃப்ரண்ட் ஏன் இவ்வளவு பிரைஸ் வந்து அதிகமா வச்சிருக்காங்க அதை கம்பேர் பண்ணும்போது பாத்தீங்க அப்படினா ஃப்ரண்ட் மாடலோட அட்வான்டேஜ் பார்க்கும்போது உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி வந்து கம்மியா யூஸ் பண்ணுது டாப்பை கம்பேர் பண்ணும்போது. வாட்டரும் பாத்தீங்க அப்படினா கம்மியா எடுக்குது. அது போக உங்களுக்கு வியர் அண்ட் டியர் பார்த்தோம் அப்படினா கொஞ்சம் வந்து கம்மியா இருக்கும் அதை கம்பேர் பண்ணும்போது. அது போக கிளாத்தும் பாத்தீங்க அப்படினா நல்லா ட்ரை பண்ணி வந்து கொடுக்குது. இதே நீங்க டாப்புக்கு போகும்போது என்ன அட்வான்டேஜ் அப்படினா பிரைஸ் வந்து உங்களுக்கு இத கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மியா இருக்கும். சர்வீஸ் காஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியா வரும் டாப் மாடல்ல. அது போக உங்களுக்கு லோட் பண்றது பார்த்தோம் அப்படினா ஈஸியா நீங்க டாப்ல இருந்து போட்டுட்டு எடுத்துக்கலாம். அது போக மிட்ல பார்த்தோம் அப்படினா ஸ்டாப் பண்ணி நீங்க எடுத்துக்கலாம். பட் ஃப்ரண்ட் லோட் போகும்போது என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படினா உங்களுக்கு ஸ்டாப் பண்ணி இடையில மிட்ல எடுக்க முடியாது. சோ அது வந்து ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். அது போக பிரைஸ் பார்த்தோம் அப்படினா ரொம்ப அதிகம். அது போக சர்வீஸ் காஸ்டும் உங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். டாப் மாடலோட டிஸ்அட்வான்டேஜ் பார்க்கும்போது உங்களுக்கு வியர் அண்ட் டியர் வந்து அதிகமா இருக்கு கிளாத்ஸ்ல. அது போக எலக்ட்ரிசிட்டி வாட்டர் கன்சம்ப்ஷன் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கு ஃப்ரண்ட் லோட கம்பேர் பண்ணும்போது. இப்ப பிராக்டிகலா வந்து எது வந்து நம்ம இந்தியன் கண்டிஷனுக்கு கரெக்ட்டா இருக்கும் அப்படினா டாப் லோட் தான் பாத்தீங்க அப்படினா பெஸ்டா இருக்கு. அது போக பிரைஸ் வைஸும் பாத்தீங்க அப்படினா கம்மியான பிரைஸ்ல இருக்கு. ஃப்ரண்ட் லோட் வந்து அவ்வளவு பிரைஸ் கொடுத்து வாங்குற அளவுக்கு பார்த்தோம் அப்படினா உங்களுக்கு பெரிய டிஃபரன்ஸ் எதுவும் இல்ல ரெண்டுலயும். நெக்ஸ்ட் முக்கியமான ஃபேக்டர் வந்து கெபாசிட்டி. கெபாசிட்டி எப்படி வந்து கரெக்ட்டா சூஸ் பண்ணி வாங்குறது ஃபேமிலி கவுண்ட்க்கு ஏத்த மாதிரி. 1 to 2 பீப்பிள்ஸ் இருக்கீங்க அப்படினா 5 kg ஓகே தான். இதே ஸ்மால் ஃபேமிலி 3 to 4 இருக்கீங்க அப்படினா 5 kg to 7 kg தேவைப்படுது. இதே லார்ஜ் ஃபேமிலி 5+ பீப்பிள் இருக்கீங்க அப்படினா கண்டிப்பா 8 kg மேல நீங்க கண்டிப்பா பிரெஃபர் பண்ணி வாங்கி ஆகணும். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படினா நிறைய பேர் வந்து கெபாசிட்டியை பார்த்து வாங்கிடுறாங்க. பட் இது உங்களுக்கு மெயினா மென்ஷன் பண்ணிருக்கிறது பாத்தீங்க அப்படினா பெர் டே வாஷ் தான் வந்து உங்களுக்கு கெபாசிட்டி வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. இப்போ நீங்க 3 to 4 பீப்பிள் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்க 7 kg வாங்கிட்டீங்க அப்படினா நீங்க 4 நாள் 3 நாள் வச்சு தோப்பீங்க அப்படினா கண்டிப்பா அந்த கெபாசிட்டி உங்களுக்கு பத்தாது. இது எல்லாமே ஒரு நாளுக்கான கெபாசிட்டி தான் பாத்தீங்க அப்படினா உங்களுக்கு மென்ஷன் பண்ணி வந்து சொல்லிருக்காங்க. இல்ல நான் 3 நாள் 4 நாள் தான் சேர்த்து வச்சு தோப்போம், 3 பேர் 4 பேர் இருந்தாலும் பரவாயில்லை அப்படினா நீங்க 8 kg போறது பாத்தீங்க அப்படினா பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். நெக்ஸ்ட் தேர்ட் ஃபேக்டர் வந்து உங்களுக்கு வாஷ் ப்ரோகிராம். வாஷ் ப்ரோகிராம் பாத்தீங்க அப்படினா அவ்வளவு கன்சிடர் பண்ணி வாங்கணும் தேவையில்லை. ஏன்னா பேசிக்கா உங்களுக்கு 8 ப்ரோகிராம்ஸ் வந்து எல்லா ஆட்டோமேட்டிக்லயும் கொடுத்துறாங்க. இது போக அடிஷனலா பாத்தீங்க அப்படினா உங்களுக்கு பில்ட் இன் ஹீட்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுப்பாங்க. அது இருந்துச்சு அப்படினா அது உங்களுக்கு நார்மல் வேரியன்ட் கம்பேர் பண்ணா அது வந்து ஒரு 3000 4000 எக்ஸ்ட்ரா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த ஹீட்டர் யாருக்கு யூஸ் ஆகும் அப்படினா அது உங்களுக்கு சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க, அவங்க கிளாத்ஸ் வந்து துவைக்கணும், இல்ல ஹெவி கிளாத்ஸ், அதாவது ஒரு மாசம் கழிச்சு நீங்க வந்து தோப்பீங்க, பெட்ஷீட் பில்லோ கவர் இந்த மாதிரிலாம் இருக்கும். சோ அந்த மாதிரிலாம் வந்து போறீங்க அப்படினா ஹீட்டர் வந்து கண்டிப்பா தேவைப்படும். சோ இது ரெண்டு வேணா நினைக்கிறவங்களுக்கு நார்மலே பார்த்தோம் அப்படினா உங்களுக்கு கம்மியான பிரைஸ்ல கிடைக்கும். 3000 பார்த்தோம் அப்படினா டிஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு எல்லா பிராண்ட்லயுமே கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் ஃபேக்டர் வந்து உள்ள ட்ரம் பாத்தீங்க அப்படினா
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல வாங்குனீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் துரு பிடிக்காது. அது போய் இப்போ உள்ளதெல்லாம் நிறைய பேர் பிளாஸ்டிக்ல கொடுக்குறாங்க. பட் அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து குவாலிட்டி கிடையாது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு லாங் டர்முக்கு சூப்பரா இருக்கும். நெக்ஸ்ட் ஃபேக்டர் வந்து உங்களுக்கு இன்வெர்டர் ஏசி மாதிரி இன்வெர்டர் வாஷிங் மிஷின் இப்போ வந்து அவைலபிளா இருக்கு. அது வாங்கினாலும் உங்களுக்கு பவர் சேவிங் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அதிகமா இருக்கும். டிஃபால்ட்டாவே நம்ம எல்லாமே லிஸ்ட் பண்ணிருக்க பாத்தீங்க அப்படின்னா டாப் 10ல எல்லாமே உங்களுக்கு 5 ஸ்டார் தான் நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணிருக்கோம். அதுப்போ உங்களுக்கு IFP லாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வைஃபை கனெக்டட் ஃபியூச்சர்ஸ் ரிலேட்டடா பார்த்தோம் அப்படின்னா வைஃபை வச்சு உங்களுக்கு அக்சஸ் பண்ற மாதிரி நிறைய இப்போ வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஆடட் அட்வான்டேஜ் தான். காஸ்ட் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து பே பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஃபைனல் ஃபேக்டர் வந்து பிராண்ட் பாத்தீங்க அப்படின்னா நீங்க டாப் லோட் போறீங்க அப்படின்னா LG Whirlpool உங்களுக்கு நல்ல பெஸ்ட்டா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஃப்ரண்ட் லோட் போறீங்க அப்படின்னா IFB Samsung Bosch இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல பெஸ்ட்டா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ டாப் 10ல என்னெல்லாம் வந்து வாஷிங் மிஷின் அவைலபிளா இருக்கு அது எல்லாமே பிரைஸ் டீடைல்ஸோட ரொம்ப தெளிவாவே ஒண்ணா பார்த்துடலாம். நம்மளோட லிஸ்ட்ல டாப் 1ல இருக்க வாஷிங் மிஷின் வந்து உங்களுக்கு சாம்சங்ல உள்ள ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் 7 kg கெபாசிட்டி உள்ள ஃப்ரண்ட் லோடிங் மிஷின் தான். இதோட கண்ட்ரோல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு டச் பேனல் மாதிரி வந்து கொடுத்திருக்காங்க ஃபுல்லா கண்ட்ரோல் பண்றது. நடுவில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரோட்டரி டயல் வந்து கொடுத்திருக்காங்க. வாரண்டி டீடைல்ஸ் பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு 3 இயர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ப்ராடக்ட் வந்து கொடுக்குறாங்க. 10 இயர்ஸ் வந்து உங்களுக்கு மோட்டருக்கு வந்து கொடுத்திருக்காங்க சாம்சங்ல இருந்து. ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு பில்ட் இன் ஹீட்டர் வந்து கொடுத்துறாங்க. 1200 ஸ்பின் RPM வந்து அவைலபிளா இருக்கு. 21 வாஷ் ப்ரோக்ராம்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. அது போக உங்களுக்கு வைஃபை மூலமா நீங்க வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அது போக ஸ்மார்ட் திங்ஸ் ஆப் பார்த்தோம் அப்படின்னா சாம்சங் ஆப் மூலமா நீங்க கனெக்ட் பண்றது. இன்வெர்டர் டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. ட்ரம் கிளீன் டெக்னாலஜி இதுல வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. 5 ஸ்டார் ரேட்டிங் வேற கொடுத்திருக்காங்க. அதனால உங்களுக்கு எனர்ஜி எஃபிஷியன்ட்டா இருக்கும். வாட்டர் எஃபிஷியன்ட்டாவும் பாத்தீங்க அப்படின்னா இந்த வாஷிங் மிஷின் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டா இருக்கு. இந்த மாடலோட பிரைஸ் வந்து உங்களுக்கு 33,000 கிட்ட வருது. மாடல் நேம் வந்து மேல மென்ஷன் பண்ணிருக்கோம். இது வந்து அமேசான்ல வந்து அவைலபிளா இருக்கு. இல்ல சாம்சங் ஆப்ல போய் வாங்குனீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்க கம்மியான பிரைஸ்ல வந்து வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்கு. நல்ல மாடர்ன் ஃபீச்சர்ஸோட நல்ல எனர்ஜி எஃபிஷியன்ட்டோட ஃப்ரண்ட் லோட் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா சாம்சங் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். லிஸ்ட்ல செகண்ட் வாஷிங் மிஷின் வந்து Whirlpoolோட ஒயிட் மேஜிக் ராயல் பிளஸ். இதோட கெபாசிட்டி பாத்தீங்க அப்படின்னா வேரியன்ட் வந்து ரெண்டு கொடுத்திருக்காங்க. 7 kg 7.5 kg ரெண்டுமே வந்து உங்களுக்கு 5 ஸ்டார் ரேட்டிங்கோட வருது. எனர்ஜி எஃபிஷியன்ட்டா இருக்கும். அது உங்களுக்கு அட்வான்ஸ் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்னால Whirlpoolோட ஸ்மார்ட் சென்சார்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அது வந்து வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா வாட்டர் யூஸ் பண்றது, டிடர்ஜென்ட் எவ்வளவு போடணும்னு சொல்லும். அது போக லோ வோல்டேஜ் இண்டிகேஷன் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக காட்டுது. கரண்ட் போயிட்டு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து சைக்கிள் பார்த்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து ரீஸ்டார்ட் ஆயிரும். நீங்க போயிட்டு மறுபடியும் செட் பண்ணணும் அப்படிலாம் தேவையே இல்லை. அது போக LED டிஸ்பிளே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பிளாக் பேனல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் உங்களுக்கு எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப தெளிவாகவே தெரியும். என்ன ப்ராசஸில் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு எல்லாமே உங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே காட்டிடும். அது போக உள்ள பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பெட்டர் கிளீனிங் ரிசல்ட் வந்து கிடைக்குது. அது போக உங்களுக்கு லோட் மூவ்மெண்ட்டாக இருக்கட்டும், ரோல்வர் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா வந்து ஹேண்டில் பண்ணுது. யூனிஃபார்ம் வாஷிங் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்குது. அது போக உங்களுக்கு ஹார்ட் வாட்டர் வந்து ஆப்ரேஷன் வந்து ஹேண்டில் பண்ணுறது. நெக்ஸ்ட் உங்களுக்கு 5 ஸ்டார் ரேட்டிங்கோட வருது. அதனால உங்களுக்கு வாட்டரும் சரி எனர்ஜியும் வந்து உங்களுக்கு நல்ல எஃபிஷியன்ட்டாக இருக்கும் இந்த வாஷிங் மிஷினில். அது போக உங்களுக்கு எக்கோ வாஷ் இருக்கனால பக்கெட்ஸ் ஆஃப் வாட்டர் பார்த்தோம் அப்படின்னா நிறையா வந்து உங்களுக்கு சேவ் பண்ண முடியுது. அது போக உங்களுக்கு 5 இயர்ஸ் வாரண்டி வந்து மோட்டருக்கு வந்து கொடுக்குறாங்க. 2 இயர்ஸ் வாரண்டி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து கொடுக்குறாங்க. இது டெலிவரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு அதுலேயே வந்து காட்டும். அதாவது நீங்கள் அமேசானில் வாங்குறீங்க அப்படின்னா ஷெடியூல் பண்ணிக்கலாம் எப்போ வந்து டெலிவரி பண்ணணும், அது போக எப்போ வந்து டெமோ வந்து கொடுக்கணும், இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தோம் அப்படின்னா அதிலே தெளிவாக கேட்கும். நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இன்ஸ்டாலேஷன் அவங்களே வந்து Whirlpool வந்து பண்ணிடுவாங்க. ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 24,000 கிட்ட வருது. அதுக்கான மாடல் நேம் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக டாப் லோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். நம்ம லிஸ்ட்டில் தேர்டில் இருக்க வாஷிங் மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா IFB. எல்லாருமே வந்து ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணும்னு சொன்னோன்னே டிஃபால்ட்டாக எல்லாரும் சொல்கிற பேர் பார்த்தீங்க அப்படின்னா IFB. ஏன்னா அந்த பிராண்டோட குவாலிட்டியாக இருக்கட்டும், ஸ்டாண்டர்டு, ரியலபிலிட்டி, டியூரபிலிட்டிலாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வாங்கி போட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு நல்லா வந்து லாங் டேர்முக்கு பார்த்தோம் அப்படின்னா பெஸ்ட்டாக இருக்கும். அப்படின்றனால தான் நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா IFB வந்து சூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 7 kg கெபாசிட்டி உள்ள ஃப்ரண்ட் லோடிங் மாடல். இதில் டச் ஸ்க்ரீன் பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரோட்டரி டயல் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வாரண்டி பார்க்கும்போது 4 இயர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ப்ராடக்ட் கொடுக்குறாங்க. 10 இயர்ஸ் வந்து உங்களுக்கு மோட்டருக்கு வந்து IFBல இருந்து கொடுத்துறாங்க. ஃபியூச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு IFB சொல்லவே தேவையில்லை. எல்லாமே அட்வான்ஸாக தான் வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு வைஃபை வந்து அவைலபிளாக இருக்குது. அது போக உங்களுக்கு 11 ப்ரோக்ராம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 3D வாஷ் சிஸ்டம் வந்து அவைலபிளாக இருக்குது. சைல்ட் லாக் வந்து கொடுத்துருக்காங்க. லாண்ட்ரி அடிஷனல் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. டப் கிளீன் பண்ணுறது, அது போக உங்களுக்கு ஹாட் வாஷ் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குது. அதாவது பில்ட் இன் ஹீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக எக்கோ சேவிங் பண்ணுற மாதிரி ஆப்ஷனும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து கொடுத்துருக்காங்க. IFB பிராண்ட் நேமுக்காக பார்த்தோம்னா உங்களுக்கு சேல்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகும். அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு டியூரபிலிட்டி வந்து நல்லா இருக்கும். பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 30,000 கிட்ட கோட் பண்ணியிருக்காங்க. மாடல் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். நல்ல டியூரபிலிட்டியோட நல்ல நாய்ஸ் லோட் ரொம்ப கம்மியாக இருக்கும்னு எனக்கு நினைக்கிறவங்களுக்கு IFB பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் 4th பொசிஷனில் இருக்க வாஷிங் மிஷின் வந்து 7 kg உள்ள ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோட் Bosch வாஷிங் மிஷின் தான். இது வந்து உங்களுக்கு பில்ட் இன் ஹீட்டரோட வந்துருது. அது போக உங்களுக்கு ஹையர் ஸ்பீட் வந்து கொடுக்குறாங்க. ஃபாஸ்டர் ட்ரை இருக்கு. அது போக உங்களுக்கு வோல்டேஜ் செக் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளக்சுவேஷனுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எக்கச்சக்க ஃபீச்சர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பேசிக்காக ஸ்டாண்டர்டாக வந்து கொடுப்பாங்க. நல்ல மாடர்ன் ஃபீச்சர்ஸ் டெக்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அதிகமாக இருக்காது. அந்த பிராண்டோட குவாலிட்டி அண்ட் ஸ்டாண்டர்ட் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதாவது வாங்கி போட்டோம் அப்படின்னா ஸோ நம்ம லாங் டேர்ம் டியூரபிலிட்டிக்கு வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கு. அது போக உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து உங்களுக்கு டெக்னாலஜி வைஸும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ஸ்டாண்டர்டாக சூப்பராக வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால உங்களுக்கு வாஷிங்காக இருக்கட்டும் எல்லாமே வந்து ஓரளவுக்கு சூப்பராக
சூப்பராகவே இருக்கும் இந்த வாஷிங் மிஷினில். இந்த மாடலில் உங்களுக்கு வேரியன்ட் கெப்பாசிட்டி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 2 இருக்கு, 7 kg இருக்கு, 8 kg இருக்கு. 8 kgக்கான பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னா அது உங்களுக்கு 37,000 கிட்ட வருது. ஸோ இதுக்கான ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து காமிச்சிருக்கோம். மாடல் நேம் மேலே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். Bosch பிராண்ட் வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷினில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ ரெஸ்பான்சிவாக இல்லை இந்தியாவில். சேல்ஸாக இருக்கட்டும், சர்வீஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. மித்த பிராண்டை கம்பேர் பண்ணும்போது இது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு அவைலபிலிட்டி கம்மி தான். நெக்ஸ்ட் வாஷிங் மிஷின் வந்து ஹேரியர் உள்ள ஃப்ரண்ட் லோட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் 7 kg உள்ள வாஷிங் மிஷின் தான். இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு லுக்கே பார்த்தீங்க அப்படின்னா டிசைன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல கிளாஸி ஃபினிஷில் ஃபினிஷ் பண்ணி பார்க்கறதுக்கே வந்து வாஷிங் மிஷின் வந்து நல்ல ஹைடெக்காக நல்ல மாடர்னாக இருக்க மாதிரி தான் இருக்கும் லுக் உங்களுக்கு. அதுப்போ உங்களுக்கு டிஸ்பிளேயாக இருக்கட்டும் எல்லாமே வந்து நல்ல மாடர்ன் அட்வான்ஸாக தான் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க. டிஸ்பிளே ஃபுல்லாக வந்து உங்களுக்கு டிஜிட்டலில் இருந்து அதுக்கப்புறம் ரோட்டரி நாப் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுப்போ வாரண்டி வந்து உங்களுக்கு 3 years வந்து கொடுத்துருக்காங்க ப்ராடக்ட். அதுப்போ 12 years பார்த்தோம் அப்படின்னா மோட்டருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் ரொம்ப அதிகமாக கொடுக்குறாள். பில்ட் இன் ஹீட்டர் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுப்போ ஃபியூச்சர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா எக்கச்சக்கமாக கொடுத்துருக்காங்க. 16 வாஷ் ப்ரோக்ராம் இந்த மாதிரி நிறைய பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு டெக்னாலஜி வைஸ் ரொம்ப அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஹேரியர் வாஷிங் மிஷின் வந்து உங்களுக்கு பட்ஜெட் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் காஸ்ட்லி தான். 7 kg வந்து உங்களுக்கு 35,000 கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. மாடல் நேம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஓவராலாக ஒரு பெஸ்ட் ஃப்ரண்ட் லோடர் வாஷிங் மிஷின் பார்க்கும்போது உங்களுக்கு இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் நெக்ஸ்ட் வாஷிங் மிஷின் வந்து எல்ஜியோட 6.5 kg ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டாப் லோட் வாஷிங் மிஷின். இது பார்த்தீங்க அப்படின்னா மித்த வாஷிங் மிஷினில் இருக்க எல்லா ஃபீச்சர்ஸும் அவைலபிளாக இருக்குது. இது உங்களுக்கு ரிமோட் கண்ட்ரோலும் வந்து கொடுத்துருக்காங்க. வைஃபை மூலமாக நீங்கள் ஃபோன்லேருந்தே பார்த்தோம் அப்படின்னா வாஷிங் மிஷினை வந்து ஃபுல்லாக வந்து கண்ட்ரோல் பண்ணுறது எப்போ வேணுமோ அப்போ வந்து நீங்கள் ஆன் பண்ணி நீங்கள் வந்து ரன் பண்ணிக்கலாம். அது போக உங்களுக்கு மெசேஜ் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஃபோனுக்கு அலர்ட் மாதிரி வருது. வாஷ் வந்து முடிஞ்சிருச்சு, நீங்கள் வந்து எடுத்து துணியை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு வருது. அது போக உங்களுக்கு எக்கச்சக்க ஃபீச்சர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரிமோட் மூலமாகவே வந்து ஃபுல்லாக வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு ஸ்மார்ட் சிஸ்டம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு எதெல்லாம் வந்து அலர்ட் வரணுமோ அது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஃபோனுக்கே வந்து உங்களுக்கு டேரெக்டாக வந்துடுது. அது போக உங்களுக்கு வாஷிங் மிஷினில் இருக்க பிரச்சனை இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு செல்ஃப் டயக்னைஸ் பண்ணுறது இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது போக உங்களுக்கு எனர்ஜி எஃபிஷியண்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் வந்து மானிட்டர் பண்ணிட்டே இருக்கலாம். டாப் லோடில் இந்த மாதிரி வைஃபை எனேபிளோட வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா எல்ஜி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். பட் பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 30,000 மேலே கண்டிப்பாக வந்து போயிடும். இதில் நார்மல் மாடலும் அவைலபிளாக இருக்குது. கம்மியான பிரைஸில் எல்ஜியில் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வாஷிங் மிஷின் வந்து ரொம்ப முக்கியமானது. குரோமாவில் உள்ள ஃப்ரண்ட் லோடு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சீப்பான ஃப்ரண்ட் லோடு வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இதான் வந்து உங்களுக்கு ஒரே ஆப்ஷன். இருக்கிறதுலே சீப்பான பிரைஸில் பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட் லோடு இவங்க தான் கொடுத்துட்டு இருக்காங்க. 6 kg கெப்பாசிட்டி வந்து கொடுக்குறாங்க. சூட்டபிள் ஃபார் ஒரு ஃபேமிலி. அது போக உங்களுக்கு 23 வாஷ் ப்ரோக்ராம்ஸ் வந்து கொடுக்குறாங்க. பவர்ஃபுல் 1000 RPM ஸ்பீட் வந்து இருக்குது. அது போக உங்களுக்கு பில்ட் இன் ஹீட்டர் வேறு அதில் வந்து அவைலபிளாக இருக்குது. சைல்ட் டாக் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு ப்ரீ வாஷ் எக்ஸ்ட்ரா இன் ஃபங்க்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நாய்ஸ்லெஸ் அண்ட் வைப்ரேஷன் இல்லாமல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ட்ரம் வந்து உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து கொடுக்குறாங்க. வாரண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 years பார்த்தோம் அப்படின்னா ப்ராடக்ட்டுக்கு 8 years வந்து உங்களுக்கு மோட்டர் கொடுக்குறாங்க. டோட்டலாக 10 years மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 21,990 rupeesலேயே பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட் லோடில் இவ்வளோ ஃபீச்சர்ஸோட பார்த்தோம் அப்படின்னா குரோமா வந்து கொடுக்குறாங்க. ஸோ கம்மியான ப்ரைஸில் பட்ஜெட்டில் ஒரு ஃப்ரண்ட் லோட் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு குரோமா தான் பெஸ்ட் ஆப்ஷன். நெக்ஸ்ட் நம்ம லிஸ்ட்டில் உள்ள வாஷிங் மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா கோத்ரேஜில் உள்ள ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டாப் மாடல் 6 kg. இதான் இருக்கிறதுலே கம்மியான ப்ரைஸில் பார்த்தோம் அப்படின்னா டாப் மாடல் இந்தியாவில் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு கஸ்டமைஸ்டு டிஜிட்டல் கண்ட்ரோல் பேனல் வந்து கொடுத்துருக்காங்க. 2 years வாரண்டி வந்து உங்களுக்கு ப்ராடக்ட் கொடுக்குறாங்க. 10 years வந்து உங்களுக்கு மோட்டருக்கு வந்து கொடுக்குறாங்க. இதோட ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 9 வாஷ் ப்ரோக்ராம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு டப் கிளீன் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. மேலே உள்ள கிளாஸ் பார்த்தோம் அப்படின்னா நல்ல டஃப் அண்டான வந்து கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு அக்வா வாஷ் ட்ரம் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல கஸ்டமைஸ்டு டிஜிட்டல் கண்ட்ரோல் பேனல் பார்க்கறதுக்கு உங்களுக்கு டிஸ்பிளே ரொம்ப தெளிவாகவே காட்டுது. அது போல் சைல்ட் டாக் வந்து அவைலபிளாக இருக்குது. குயிக் வாஷ் இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு நல்ல சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாடலோட பிரைஸ் வந்து உங்களுக்கு 13,000 வந்து அமேசானில் வந்து சேல்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. அதுக்கான மாடல் நேம் வந்து மேலே மென்ஷன் பண்ணியிருக்கோம். செமி ஆட்டோமேட்டிக் வாங்குறவங்க வந்து கொஞ்சம் வந்து அதிகமாக பிரைஸ் போட்டிங்க அப்படின்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாங்கிடலாம் அப்படின்றதுக்கு கரெக்டான மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடல் தான். ஸோ பெஸ்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி டாப் மாடலில் வந்து இதுதான் உங்களுக்கு. நெக்ஸ்ட் நம்ம லிஸ்ட்டில் உள்ள வாஷிங் மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா லாட். இது வந்து ஒரு ஹேவல்ஸ் பிராண்டோட ப்ராடக்ட். இது வந்து ஹேவல்ஸ் ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எலக்ட்ரானிக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து நல்ல பெஸ்ட்டாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி வாஷிங் மிஷினில் பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு இப்போ தான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க பெஸ்ட்டாக. உள்ள வந்து உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருக்காங்க. அது போக வாஷிங்க்கு வந்து நல்ல ரப்பிங் பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அது போக கீழே பார்த்தோம் அப்படின்னா வாட்டர் பல்ஸ் வெட் வந்து இருக்குது. அது போக உங்களுக்கு 85% வந்து உங்களுக்கு டேங்கிள் ஃப்ரீ வாட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ட்ரிபிள் ஃப்ளோ உள்ள ஃபில்டர் க்ளீன் பண்ணுறது பார்த்தோம் அப்படின்னா மெட்டல் லெட் ஃபில்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அது இப்போ உங்களுக்கு ஐ க்ளீன் உள்ள ட்ரம் பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி வந்து ரெஸ்ட் அது எல்லாமே அதுவே ஆட்டோமேட்டிக்காக க்ளீன் பண்ணுது. ஃபாஸ்ட் க்ளீன் சிஸ்டம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல வந்து ஸ்டாண்டர்ட் பார்த்தோம் அப்படின்னா வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. 27% வந்து பெட்டர் க்ளீன் ரேட்டு, 37% வாட்டர் சேவிங் இதெல்லாம் உங்களுக்கு இருக்குது. 10 years பார்த்தோம் அப்படின்னா வாரண்டி வந்து கொடுக்குறாங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 16,000 கிட்ட வருது. இந்த வாஷிங் மிஷின் வந்து கண்டிப்பாக வந்து ஹேவல்ஸ் பிராண்ட் வந்து ஃபேன்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாஷிங் மிஷின் வந்து கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டாப் மாடல்
மாடல்ல Panasonic வந்து நல்லா இருக்கும் சொல்றாங்க. பட் என்னோட சாய்ஸ் Panasonic அவ்வளவு பெஸ்டா இருக்குமான்னு தெரியல. யூஸ் பண்றீங்க அப்படின்னா கீழ கமெண்ட்ஸ்ல இருந்து மென்ஷன் பண்ணுங்க எப்படி இருக்கு அப்படினு. இந்த வீடியோல உங்களுக்கு எப்படி வாஷிங் மெஷின் வந்து சூஸ் பண்ணி வாங்கணும் ரொம்ப தெளிவா எடுத்து சொல்லியிருந்தேன். அதனால எந்த வாஷிங் மெஷின் வாங்கணும் அப்படின்ட்டு ஒரு நல்ல ஐடியா உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும். மித்தவங்க சொல்றாங்க அப்படி சொல்லிட்டு கன்சிடர் பண்ணி வாங்காம உங்களுக்கு தேவையானதை கரெக்டா சூஸ் பண்ணி வாங்குனீங்க அப்படின்னா நல்ல பட்ஜெட்லயும் சரி உங்களுக்கு ஏத்த மாதிரி கரெக்டா வந்து நீங்க வந்து சூஸ் பண்ணி இப்போ வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழ கமெண்ட்ஸ்ல கேளுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ அப்படி இருந்து மீட் பண்றேன். Thank you for watching.